எந்த மழையையும் எதிர்கொள்ள அரசு தயார் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் மழை பாதிப்பை எதிர்க்கட்சிகள் அரசியலாக்க முயற்சிப்பதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை கொளத்தூரில் வீனஸ் நகர், ரெட்டேரி, தணிகாசலம் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகளை முதலமைச்சர் ஆய்வு செய்தார். அதன் ஒரு பகுதியாக கார்த்திகேயன் சாலையில் உள்ள திருவள்ளுவர் மண்டபத்தில் சிறப்பு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வீண் விமர்சனம் செய்வோருக்கு பதிலளிக்க தேவையில்லை என்றார். எந்த ஒரு மழையையும் எதிர்கொள்ள அரசு தயாராக இருப்பதாகவும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்தார். இதனிடையே கொளத்தூர் ஜம்புலிங்கம் பிரதான சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிரியாணி விருந்து அளித்தார். சென்னை கனமழை பாதிப்புகளை சிறப்பாக கையாண்டதற்காக தூய்மை பணியாளர்களுக்கு முதலமைச்சர் விருந்து அளித்து உற்சாகப்படுத்தினார். சிக்கன் 65, மீன் வறுவலுடன் தூய்மை பணியாளர்களுக்கு பிரியாணி விருந்தளித்து அவர்களுடன் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அமர்ந்த உணவு அருந்தினார். முதலமைச்சரின் செயலால் பெருமைப்படுவதாக தூய்மை பணியாளர்கள் நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டனர். முதலமைச்சரின் விருந்தில் வயிறார சாப்பிட்டதாகவும் தூய்மை பணியாளர்கள் கூறினர்.